ரெண்டே ரெண்டு சீன் தான் அப்பப்போ போட்டு பார்ப்பேன். ஒண்ணு வந்து நான் செத்துருவேன், நான் அடுத்த ஒரு 5 நிமிஷம் 50 வருஷத்துக்கு அப்படியே இருக்கும்டா, விட்டுறாது என்ன செஞ்சுக்கிறேன், அந்த மட்டும் கொடுத்துருவாங்க. நிறைய பேருக்கு இந்த சீன் எப்படின்னு தெரியாது, பட் எனக்கு இது ரொம்ப ஸ்பெஷல். பகையை வளர்க்கறத விட அதை கடக்கிறது தான் முக்கியம். ஒரே மண்ணில் பிறக்கிறோம், ஒரே மொழி பேசுறோம், இது ஒண்ணு போததா எல்லாரும் சேர்றதுக்கு.